जय राम, ओम श्री राम जय राम जय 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 जय राम, whole world is his family and all questions relate to that family. His actions are therefore done from the standpoint of the world as a whole, inspired by the world spirit. So he has no secrets. The false sense of superiority, prestige and honor, giving rise to arrogance, insolence and pride, is the cause of untold mischief. It has destroyed the peace and purity of life. The life, freed from it alone, attains an equal vision and enjoys impersonal eternal bliss. When a man is afraid of public obloquy, it is clear that he expects praise from the world. The motive of life and action is evident. Such a life is fraught with fear and grief. The man of true vision acts without regard to the praise or blame of the world, because he finds joy in the action itself. His action is spontaneous and springs from pure love. This man earns real peace and bliss. Thank you, you can put him back. We are together as the people of the Supreme Father. And there is another song, Shiva Shiva. Anybody remember that song? Shiva Shiva. Amma. Shiva Shiva, you know, Devani. Without book, perhaps you people can't see. No, when you sing, it will be a book. Book is also there. Yevu iram tanirai. We are together as the people of the Supreme Father. And that's the TPM songs where we have got that Kunni Patri. And there is another song, Shiva Shiva. Anybody remember that song? Shiva Shiva. Amma. Shiva Shiva, you know, Devani. Without book, perhaps you people can't sing. No, when you sing, it will be a book. Book is also there. Ebu iram kanyirai, ennum peranulala. So, when he says 1,000, it means every year. இவனை காட்டும் குமரன் இவன், உன்னை மர நிழலினிலே உலகில் புண்ணியம் ஓங்க அமர்ந்தவனாம். எவ்வுயிரும் தன்னுயிராக எண்ணும் பேர் அருளாளன் இவன். ராம ராம ஜெயராம என்றிடும் யோகிராசுர குமாரன் இவன், குமரன் இவன்.
கல கல என நகை ஒலி எழுப்பி கண்டவர் வியந்திடும் தேவன் இவன். மடமட என நடை நடந்து அண்ணாமலை என கூறும் மதலை இவன். குரு குரு எனவே போற்றிடவே உலகின் குருவாய் நின்ற குமரன் இவன். ராம ராம ஜெயராம என்றிடும் யோகிராம் சுரத் குமரன் இவன். கதியதை வேண்டும் மாந்தருக்கு தன் கருணையை அருளும் புண்ணியனே. காட்டிடும் ஏழ்மையும் கண்டிடும் பரிவும். சரி, காட்டிடும் ஏழ்மையும் கண்டிடும் பரிவும் காண்பவர் எல்லாம் உன் காலடியே. But poor things I have eaten. Why should anybody fall at the feet of this dirty sinner? We are at the feet of the Supreme Father, all of us. காட்டிடும் ஏழ்மையும் கண்டிடும் பரிவும் காண்பவர் எல்லாம் உன் காலடியே. குழந்தையாய் நின்ற குமரனையா, குறையுள்ளோருக்கு பித்தனையா. ராம ராம ஜெயராம என்றிடும் யோகி ராம்சர குமரன் இவன். அன்றிடும் அடியவர் உடற்பசிக்கு உணவை அன்புடன் தந்திடும் தாயாவாய். அகத்தின் இருளை போக்கிடவே உந்தன் அருள் ஒளி தந்து சேயாவாய். அகத்தின் இருளை போக்கிடவே இந்த அருள் ஒளி தந்து செய்யும் யோகிராம் சுரத் குமரன் இவன். ஆமா, போய்ஸ் டூ ஆல் தோஸ் திங்ஸ். தே இஸ் லைக் ரேட்டிங் ரிங் இன் மேபி எ ஸ்லைட் எ ஸ்மால் டஸ்ட் தே வில் இன் தட் நேக்கட் இன் மவுண்டன் ஹிமாலய And you have read that, what is called that, on the name, Yogi Ram Sutumar Jai Guru Jai Guru Jai Guru, and Sri Rama Jai Rama Jai Jai Rama. You see how the poets make up this dirty scene. Yochanikitta yoga me potri. It is very difficult to understand, Swami. That if you have seen the commentary of Shivaram Krishna Iyer, this he has given so many pages. Have you read it? The first one, that Yochanikitta yoga. That one. Yes. You read it thoroughly, the whole thing. Not thoroughly. I have read it once or twice. That in that it's commentary. Here, the book is here. Can we read that? It is here. I have that. All right. Read. பொருள் தற்காலம் பலர் இந்திரியங்களையும் மனோவிற்பிகளையும் அடக்கும் அபியாச முறைகளாக கருதிய போதிலும் இந்த சொல்லுக்கு முதன்மையான பொருள் யுஜ் என்ற தாதுவிலிருந்து ஏற்பட்டு சேர்க்கை என்ற பொருள் கொண்டதாகவும் பிறகு ஜீவாத்ம பரமாத்ம சேர்க்கையை குறிக்கும் இச்சொல்லானது அதற்குரிய சாதனா மார்க்கங்களை குறிக்க உபயோகப்படுத்தி வருவதாக பாலகங்காதர திலகர் தனது பகவத்கீதையிலே இது ஒன்று என்பதை யாவரும் அறிந்ததே. மற்ற இரண்டு உபநிடதங்களும் பிரம்மசூத்திரமும். ஆதலின் யோகத்தை பற்றி ஹதயோகம், அஷ்டாங்க யோகம், யோக வாசிஷ்டம் முதலான பல நூல்கள் இருந்த போதிலும் பகவத்கீதையே முதன்மையான யோக சாஸ்திரம் என்று பகவானே யோக் என்றும் பகவானை யோகேஸ்வரர் என்றும் கூறுகின்றனர். ஆகவே மகான்கள் கையாண்ட யோகத்துக்கு விளக்கம் இந்நூலில்தான் காண முடியும். இனி ஸ்ரீமத் பகவத்கீதையில் இந்த யோக சப்தத்துக்கு கிடைக்கும் விளக்கங்கள் சிறிது பார்க்கலாம். கீதையில் இந்த யோகம் என்ற சொல் சுமார் 80 இடங்களில் உபயோகப்படுத்தப்பட்டு பல நுட்பமான கருத்துக்களுடன் விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் புரிந்து கொள்ளவோ எழுதவோ அடியேனுக்கு ஆற்றல் இல்லையாயினும் குருநாதர் இதயத்திலிருந்து இயக்கும் வழியில் எழுத முற்படுகிறேன். பகவத்கீதையில் உள்ள 18 அத்தியாயங்களுக்கும் வெவ்வேறு யோகம் என்ற பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவைகளெல்லாம் மார்க்கங்களை குறிப்பது ஆகாது. உதாரணமாக பகவானின் மகிமைகளை வர்ணிக்கும் விபூதி யோகம் போன்றவை மார்க்கங்களை குறிப்பவை அல்ல. ஒருவன் ஆத்ம சாட்சா்காரத்துக்கு மனத்தை பக்குவப்படுத்தி
படிப்படியாக முன்னேறுவதற்கு உபதேசங்கள் அமைந்த இந்த கீதையில் முதலில் பகவான் அர்ஜுனன் மனம் குழம்பிய நிலையில் தன் கடமையில் பின்வாங்கியது கண்டு அவனுக்கு போதிய அளவு ஆத்ம ஞானம் இல்லாதது தெரிந்து அவனுக்கு யுத்தத்தில் மடிவோர்களின் சரீரம் அழிந்தாலும் ஆத்மாவுக்கு அழிவு இல்லை என்று ஆரம்பித்து ஞான மார்க்கத்தை போதிக்கிறார். பிறகு தன் கடமைக்காக செயலாற்றுவதால் பாவம் வராமல் இருக்க எப்படி செயல்பட வேண்டும் என உபதேசிக்கிறார். கடமையில் செயல்படும் பொழுது மனதை பற்றற்ற நிலையில் வைத்து கொண்டு சமத்துவ புத்தியுடன் ஒருவன் செயல்பட்டால் பாவங்கள் பற்றி கீழ்நிலைக்கு போகாது, சித்த சுத்தி பெற்று மேல்நிலைக்கு போவான் என்று உபதேசிக்கிறார். இதுவே கர்மயோகம் எனப்படுகிறது. ஒன்று, இவர்கள் பல ஆண்டுகளாக சேகரித்து தினசரி செய்தித்தாள்களை கட்டுக்கட்டாக பத்திரப்படுத்தி வருவது. ரெண்டு, தன் கையில் அடிக்கடி விசிறி, மயில் பீலி மாதிரி சில வஸ்துக்கள், கொட்டாங்குச்சி, சிறு கோல் இவைகளை வைத்திருப்பது. மூணு, பக்த ஜனங்கள் வரும்பொழுதும் உட்காரும் பொழுதும் வணங்கும் பொழுதும் சில குறிப்பிட்ட நியதிகளை தருவது, கடைபிடிக்க செய்வது. இதை பார்த்ததும் மேலேந்து வாரியாக பொறுப்பில்லாமல் சிலர் அவசரமாக இவையெல்லாம் எந்த யோகத்தைச் சேர்ந்தவை என்று கேட்கலாம், ஆனால் அல்லது கேட்க தோன்றும். அவரது அருள் பெறும் நோக்கம் ஒன்றையே கொண்டவர்கள் அவரிடம் மரியாதையுடனும் நம்பிக்கையுடனும் பழகினால் இதில் ஏதாவது அவசியம் தெரிய விரும்பினால் மானசீகமாக சுவாமிகளை வேண்டினால் விடைகள் கிடைக்கலாம். ஆனால் இது குறித்த ஆராய்ச்சி வேண்டியதில்லை. ஆனால் இச்செயல்கள் எல்லாம் சுவாமிகள் ஏதோ தற்செயலாக ஒரு முக்கிய நோக்கமின்றி செய்கிறார் என்று மட்டும் கொள்ளக்கூடாது. ஒரு நாள் அடியேன் சுவாமிகள் சில சாமான்களை முறைப்படுத்தி வைப்பதை கூர்ந்து கவனித்த பொழுது சுவாமிகள் என்னை பார்த்து, கீதையில் யோக கர்ம சுகௌச்சலம் என்ற ஸ்லோகம் தெரியுமா என்று கேட்டு உரக்க சிரித்தார்கள். அதன் குறிப்பு, நான் எதுவும் அர்த்தமில்லாமல் செய்வதாக நினைக்காதே என்பதாக நான் புரிந்து கொண்டேன். இனி ஒரே குறிப்புடன் இந்த விளக்க உரையை முடித்து விடலாம். சுவாமிக்கு தூய்மையான தேசபக்தி இருப்பதை பலராலும் அறிய முடிகிறது. சுவாமிகள் முன்காலத்தில் விவகார நிலையில் இதில் எவ்வளவு ஈடுபட்டிருந்தார் என்று தெரியாத போதிலும் இப்பொழுது தூய தேசபக்தர்களை பாராட்டுகிறார். அதிலும் ஆன்மீக அடிப்படையில் தேசபக்தியை வளர்த்த மகாத்மா காந்தி போன்றவர்களை நினைவு கூறுகிறார். ஆன்மீக பொக்கிஷங்களுக்கு இருப்பிடமாகிய நம் பாரத தேசம் உலகத்தில் உன்னத நிலையை அடைந்து உலக மக்களையெல்லாம் உயிர்விக்கும் பொறுப்பை உடையது என்றெல்லாம் பல கருத்துக்களை சொல்வார்கள். முடிக்கிறார். அந்த பரபிரம்ம வஸ்துவை நாமும் வணங்கி துதிப்போம். திரு தேபோமி அவர்களுக்கு பின்னால் சுவாமிகளிடத்தில் அதே மாதிரி ஈடுபட்டு ஆயிரக்கணக்கான பாக்களை மாலை மாலையாக அணிவித்த திரு கீவாஜி அவர்கள் சுவாமிகளின் இந்த உயர்ந்த யோக நிலையை அன்பு மாலை 188வது பாட்டில், அத்வைத செம்பொருளை சத்துவத்தின் தனி உருவை யோகம் என்னும் தனிநிலையின் உச்சியில் நிற்பான் தன்னை, இத்தரையில் ராம்சுரத் குமாரராய் நிற்கும் இவனை கண்ணில் கண்டவர்கள் இன்னல் தீர்வர் என்று துதிக்கின்றதும் ஒப்பு நோக்கப்பட்டது. துதித்தல் என்றதும் நினைவு பெறும் ஒரு நிகழ்ச்சியை குறித்து முடிக்கிறேன். அடியேன் இதற்கு விளக்கவரை எழுதி வரும் காலம் ஒரு நாள் பல்வேறு துறையிலும் உயர்நிலையிலேயே காணப்படும் நம் சுவாமிகளின் எல்லா அம்சங்களையும் என்னால் எப்படி விளக்க முடியும் என்று எண்ணிக்கொண்டே சுவாமி இருக்கும் இடம் வந்தேன். அப்பொழுது சுவாமிகள் பெரிய சாமி தூரன் அவர்களிடமிருந்து வந்த ஒரு பாடலை எல்லோரையும் பாடச் சொல்லி பாடுகிறார்கள். நானும் கூட பாடினேன். அந்த பாடல், யோக சத்குரு ஸ்ரீ ராம சத்குரு, யோகி ராம் சுரத் குமார ஞான சத்குரு, நாத சத்குரு ராம நாம சத்குரு, ராம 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 சத்குரு, நித்ய சத்குரு, ஜோதி நேத்திர சத்குரு, சித்த சத்குரு, தெய்வ குழந்தை சத்குரு என்ற சொற்கள் அடங்கிய துதிப்பாடல் நான் புலகாங்கிதம் அடைந்து எவ்வளவு அழகாகவும் பொருத்தமாகவும் இருக்கிறது. நான் விடிய விடிய விளக்கத்துக்கு முயற்சிக்கும் ஒரு பெரிய விஷயத்தை இவ்வளவு எளிதாக சில வரிகளில் பூர்த்தி துதிக்கிறாரே என்று மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தேன். எல்லா